ஒரு மாசம், ஒரு 48 நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு, எந்த வித பந்தத்தையும் விட்டுட்டு, உறவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு, நான் விட்டுட்டேன்ற ஏதாவது ஒரு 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 குடியில ஒரு காட்டுல போய் உட்கார்ந்து வெறும் ஒரு சாப்பிடுறத கூட லைட்டா ஏதாவது உயிர் வாழ்த்து சாப்பிட்டு அப்படி ஒரு ஸ்டேஜ் நம்ம பிராக்டிஸ் பண்ணோம்னா, இது ஒரு ஹைபாத்தட்டிக் கொஸ்டின், தப்பா எடுத்துக்காதீங்க இந்த கேள்வி கேட்கறேன்ட்டு. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த நிலைமையை விட்டு நம்ம இஸ் தேர் எனி பாசிபிலிட்டி தட் வி கேன் கோ நியர் டு த பிரம்மா? ஐ மீன் அண்டர்ஸ்டாண்ட் அந்த மாதிரி விடுறது அப்படி ஒண்ணும் அப்படி எல்லாம் ஒண்ணும் நடக்காது நினைக்கிற மாதிரி. நம்ம அந்த மாதிரி ஒரு மாசம் ஒரு இதெல்லாம் போய் உட்காடுறோம் அப்படின்னு நினைச்சோம்னா எந்த உணர்வுல போய் உட்காடுறோம்? ஒரு மாசம் கழிச்சு திருப்பி வந்து ஆபீஸ் ஒர்க் இருக்கு, வீட்டு வேலை இருக்குது, இதெல்லாம் நினைச்சிட்டு நீங்க போய் உட்காரும் போது ஒரு மாசமும் நீங்க விட்டுட்டு போன வேலையை தான் யோசிப்பீங்களே தவிர அங்க போய் மனசு ஆக்டிவா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கும், திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும் எதே ஒண்ணு. நீங்க இடம் சுற்றி உறவு, நீங்க போனை யூஸ் பண்றதுக்கு, இன்டர்நெட் யூஸ் பண்றதுக்கு, ஃப்ரெண்ட்ஸை பாக்குறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருக்குமே தவிர உங்க மனசு ஃபுல்லா இதை பத்தியே தானே எங்கேஜா இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம மனதை எப்படி அந்த நேரத்துல இந்த மாதிரி பயன்படுத்தினா இந்த மாதிரி அனுபவம் வருங்கிறத நமக்கு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா, அவங்க இந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளவு ஒரு மேக்சிமம் பெனிஃபிட் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற தெரிஞ்சு ஒரு ஆட்கள் வழிகாட்டியா இருந்தாங்கன்னா, அப்படி போனா அது ஒரு பெரிய ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அதுவும் பிரம்ம அனுபவத்தை கொடுக்காது, ஆனா ஒரு ஸ்பிரிச்சுவல் குரோத்துக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கும். இப்பயுமே நம்ம அது தெரியாம போய் உக்காந்தோம்னா ஏதோ ஒரு அனுபவப்பட்டு வருவோம், நல்லா இருந்ததுன்னு நினைப்போம், நான் என்ன இருந்துட்டேன்னு நினைப்போம். அதை கொஞ்சம் இப்போ வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க வந்து நேராக வானத்துல போய் அங்க பாருங்க, அந்த நட்சத்திரத்தை பாருங்கன்னு சொன்னா நம்ம பார்த்தா தெரியாது, ஆனா நிறைய நட்சத்திரங்கள் இருந்துச்சு நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம். அதே வந்து இப்ப நீ நேரா பாரு, அங்க நிலா தெரியுதா, நிலாவுக்கு பக்கத்துல இங்க பாரு, இங்க இருந்து இங்க பாரு, இங்க இருந்து இங்க பார்த்து எங்க விரல் பாக்குற இடத்துல பாரு அங்க ஒரு நட்சத்திரம் தெரியுதான்னா ஆமா அதுதான் அருந்ததி. சோ அப்ப வந்து நம்ம என்ன சொல்றோம், இப்படி ஒருத்தர் காட்ட தெரிஞ்சு அதே பாக்குறது நீங்க தான், முன்னாடி பார்த்தது நீங்க தான், இப்ப பாக்குறது நீங்க தான். நீங்க முன்னாடி பார்க்கும்போது உங்களுக்கு நட்சத்திரம் இருந்துச்சுன்னு பாத்தீங்க, இப்ப எக்ஸாக்டா எதை பார்க்கணுமோ அதை கரெக்டா பார்த்துட்டு நீங்க அதை சக்சஸ் ஆயிடுறீங்கல்ல. ஸோ அதை இப்படி பார்க்கணும்னு சொல்லி தர்றதுக்கு நமக்கு ஒரு அதை ஏற்கனவே பார்த்தவங்க இருந்தால் தான் நமக்கு சொல்லி தர முடியும், இல்லாட்டி நமக்கு சொல்லி தர முடியாது. அதனால வந்து இந்த யுக்திகளையும் பிராக்டிஸ் பண்றதுக்கும் இதுக்கும் சரியான ஒரு மாஸ்டர்ஸ் கைடன்ஸ் இல்லாட்டினா நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம், காலத்துக்கு பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம், அதுல ரிசல்ட் வருதா வரலையான்னு தெரியாது. கொசு கடிச்ச மாதிரி கொஞ்சம் மாற்றம் இருக்கும், அதையே நம்ம பெருசா நினைச்சுக்குவோம். இன்னும் நம்ம எவ்வளவு தூரம் போகுதுன்னே தெரியாது, நம்ம என்னமோ ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருக்கும், நம்மளே கற்பனை பண்ணிக்குவோம். மொத்தத்துல பார்த்தா நம்ம ஒரு இன்ச்சு கூட நவுந்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி மனிதர்கள் தன்னைத்தானே கற்பனை பண்ணிக்குவாங்க. மாஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனா கூட அவங்க காட்டவே மாட்டாங்க. காட்டிட்டா நம்ம என்ன நினைச்சுக்குவோம், நமக்கு எல்லாம் நிறைய நடக்குதுன்னு நமக்கு என்ன ஆயிடும், அகங்காரம் வந்துடும், ஈகோ என்ன பண்ணிடும், இதாயிடும். அவங்க லாஸ்ட் வரைக்கும் அது ஃபைனலா அது டைமண்ட் ஆகிற வரைக்கும் அவங்க எதையும் வெளிப்படுத்த மாட்டாங்க, என்ன மாறிக்கிட்டு இருக்குன்னு அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் இது வரும்போது எப்படி கறிக்கட்டையா இருந்தது, இப்ப தேய்ச்சி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதுல கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகிட்டு இருக்கு, டைமண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க கறிக்கட்டையில கொஞ்சம் ஆரம்ப தேய்க்கும் போதே நீ டைமண்டா தான் இருக்கிற, அதுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, அது டைமண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ஆயிடும், நம்ம கறிக்கட்டியா இருக்கும் போதே தன்னை இதை அப்புறமேட்டு இது போதும் நீ தேய்ச்சது, எனக்கு ஏற்கனவே வலிக்குது, ஜெயிச்ச வரைக்குமே நான் டைமண்ட் ஆயிட்டேன், அதுவே கறிக்கட்டியா இருந்துகிட்டு டைமண்ட் நினைச்சிட்டு என்ன ஆயிடும், உட்காந்துக்கும். ஏன்னா அந்த அகங்காரம் அவ்வளவு மோசமானது, யாரையும் நம்பாது. அதனால எப்பயுமே அதை நிறைகுடம் நீர் தழும்பாதுங்கிற மாதிரி அவங்க முழுமையான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிற வரைக்கும் 100% வாட்டர் பாயில் ஆனாதான், 100 டிகிரில பாயில் ஆனாதான் அது பியூர் வாட்டர். கிருமிகள் கறிக்கட்டதான் சாமி இப்போதைக்கு ஒத்துக்கிறேன், உங்களை சொல்லலைங்கய்யா, உண்மையிலே அதானே, உதாரணத்துக்கு சொன்னேன் உங்களுக்கு. இல்ல அதுல கேட்டுதான் சும்மா ஜோக்கு சொன்னேன் சார். ஆமா அந்த மாதிரி நம்ம வந்து போய் அப்படிலாம் இருந்தா நல்லது. ஆனா ஒரு டெக்னிக்கலோட ஒரு வழிகாட்டியோட இருக்கும்போது நிறைய அனுபவங்கள் இன்னும் நல்ல ஆழமா நமக்கு அனுபவங்கள் கிடைக்கும். நல்லது.